Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Krishna, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரி போல். ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு 10th சாப்டர் பார்க்க போகிறோம். பகவத்கீதையில் மொத்தம் 18 சாப்டர்ஸ் இருக்கு. அதில் 7 to 12 சாப்டர்ஸ் வந்து பக்தி யோகம் நம்ம பார்க்குறோம். பகவத்கீதை பகவானால் சொல்லப்பட்ட உபதேசம் செய்யப்பட்ட உத்தம ஸ்லோகங்கள், அது ஸ்ட்ரைட் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் அவங்க கொடுத்த உபதேசங்கள். நம்மளுக்கெல்லாம் அது கேட்கறதுக்கு சம்மந்தப்படுறதுக்கே ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணணும். ஸோ அந்த வகையில் நம்ம வந்து அதில் பக்தி யோகம் அதில் சாப்டர் 10 நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ரகசியம் 9th 10th, சரிங்களா? ரொம்ப ரகசியமான பகுதி. ஏன்னா பகவானோட விபூதி பார்க்குறோம். அதுக்கப்புறம் அதில் 9th சாப்டரில் வந்து பகவானோட ஐஸ்வர்ய ஞானம் பார்த்தோம் இல்லைங்களா? நிறைய இதில் வந்து கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், பிறப்பிறப்பு சோஷிலேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வர்றது தான் பகவத்கீதை அப்படின்றது. ஸோ நல்லபடியாக நம்ம வந்து பார்ப்போம் பகவானோட அனுகிரகத்தில். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். நன்றியும் பிரார்த்தனைகளையும். மாதாஜி, யாரும் மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணுறாங்களா? ஓகே, நான் பண்ணட்டுமா? ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே वासुदेवाय. ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपातान् सहन ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपाताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். நல்லபடியாக நம்ம ஆஃபர் பண்ணிட்டோம். ஆச்சாரியர்களுக்கு பகவானுக்கு நம்மளோட கிராட்டிடியூட். அதுக்கப்புறம் நம்மளோட பிரார்த்தனைகளை நம்ம 10th சாப்டர் அப்படின்னும்போது பகவானோட அப்பலன்சஸ் பார்க்குறோம். அதில் வந்து சோர்ஸ் பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரணம், அனைத்திற்கும் மூலம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதில் பகவான் அந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. அதாவது என்கிட்ட இருந்து தான் ரிஷிகள் எல்லாரும் வந்தாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. சில சமயம் தேவர்களும் ரிஷிகளும் கூட அவங்கள புரிஞ்சுக்கிறதுல சிரமப்படுவாங்க அப்படின்றது தான் நம்ம பிரம்ம விமோகன் லீலெல்லாம் கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம நம்ம பார்த்தோம். இன்னொரு எக்ஸாம்பிளும் பார்த்தோம். ஒரு குழந்தை இருக்குன்னா அவங்க அப்பாவோட எல்லா விஷயமும் அந்த குழந்தைக்கு அவ்வளவா தெரியாது இல்லைங்களா? ரொம்ப லிமிட்டடாக தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி பகவானுக்கு அவ்வளவு ஆப்புலன்சஸ் இருக்கு. நம்மள ரொம்ப என்ன சொல்றது, குட்டி ஜீவாத்மாக்கள், நம்மளுக்கு வந்து பகவானோட முழு விஷயமும் நம்மளுக்கு அவ்வளவா ஆப்புலன்சஸ், அவங்களோட மகிமைகள் தெரியாது அப்படின்றது.
ஃபார் ம். எக்ஸாம்பிள் வந்து பகவான் வந்து இப்ப நம்மலாம் வந்துட்டு சாப்பிடுறோம் அப்படின்னா, உணவு வந்து நம்மளுக்கு வந்து நாக்கு ம்ஹ்ம். அது வந்துட்டு வேணும் இல்லையா? அதால தான் நம்ம சுவைக்கிறோம். இப்ப பகவான் வந்து கண்ணாலேயே வந்துட்டு உணவு வந்து ஸ்வீகரிப்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்துட்டு இந்த புலனால தான் இத தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. இத நம்ம யோசிக்கும்போது எப்படி யோசிப்போம்? கொஞ்சம் இன்கன்சீவபிளா இருக்கும். இல்லையா? அப்படி எப்படி அப்படின்ட்டு. என்னல்லாம் தெய்வீகமான விஷயம், பகவானோட அந்த உயர்ந்த விஷயம் அதுதான் சுப்ரீமசி. சரிங்களா? ஸோ அந்த மாரி பகவான் வந்து உள்ளயும் இருப்பாங்க, வெளியில இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். தூரத்திலயும் இருப்பாங்க, கிட்டயும் இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவான் பூலோகத்துல இருந்துகிட்டே எப்பயுமே அங்க தான் இருப்பாங்க. அதனால அவங்களோட விரிவாக்கங்கள் மூலியமா இந்த உலகத்துல இயக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப உயர்ந்த விஷயம் இல்லைங்களா? ஸோ அவ்வளவும் நம்மளுக்கு தெரியுமான்னா, அவ்வளோ விஷயமும் நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்றது சிரமமா இருக்கும். அது இதெல்லாமுமே ரொம்ப கம்மி. நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோமோ, அதெல்லாம் ஒரு குட்டி ஃப்ராக்மெண்டல் பார்ட் தான். பகவானோட ஒரு சின்ன ஒரு துளி தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவ்வளவுதான். முழுமையா நம்மளால பகான எப்பயும் நம்மளால ஏன்னா நம்மளுக்கு அவ்வளவு கிரகிக்கும் தன்மை கிடையாது. இப்ப நம்ப அர் இது நம்மலாம் பகான பார்க்க முடியுமா? இந்த கண்ண வச்சுட்டு, இந்த மெட்டீரியல் ஐ வச்சுட்டு முடியவே முடியாது. ஏன்னா பகவானோட தேஜஸே வந்துட்டு பல கோடி சூரியனுக்கு அ அ ஒரே சமயத்துல பல கோடி சூரியன் ஒரே சமயத்துல இருந்தா ஒரு வேளை நிகராகலாம் தான் நம்ம வந்து இது பகவத்கீதையில பார்க்குறோம். 11த் சாப்டர்ல விஸ்வரூப தர்ஷனத்துல. நம்ம கண்ணால ஒரு சூரியனையே உத்து பார்க்க முடியாது. இல்லைங்களா? அப்ப பல கோடி சூரியன்லாம் ஒரே நேரத்துல எழுந்தால், பகவானோட தேஜஸோட ஒரு வேள அந்த ஒரு வேள சமமாகலாம். அப்ப இந்த நார்மல் ஐஸால நம்மளால என்ன பண்ண முடியாது? பகவான பார்க்க முடியாது. அந்த மாரி தான் எல்லா விஷயம் பகவான் வந்து இன்கன்சீவபிள்ன்னு சொல்லுவாங்க. முழுசா நம்ம வந்து அவங்கள வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றதோ, புரிஞ்சுக்கிறதோ அப்படின்றது சிரமம். ஒரு சின்ன ஒரு துளி தான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் அது. அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா பகவானோட ஆப்புலன்சஸ்லாம் அவ்வளோ உயர்ந்தது. ஆ அதுதான் நம்ம பார்க்குறோம். அவங்க தான் எல்லாத்துக்கும் சோர்ஸ் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பிரம்ம லீலாவும் அன்னைக்கு நம்ம பார்த்தோம். இல்லைங்களா? இந்த இதுதான். பகவான் அவங்ககிட்டேருந்து புருஷ அவதாரங்கள்லாம் வருது. அதுலேருந்து லீலா அவதாரங்கள்லாம் வருது. அதுலேருந்து அப்படியே அந்த எக்ஸ்பேன்ஷன்ஸ் வருது. அதுலேருந்து இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பகவான் தான் சோர்ஸ். கிருஷ்ணா அப்படின்றது. இன்னும் நல்லா இன்டெப்த் நீங்க வந்துட்டு லெவல் 5லாம் போகும்போது நல்லா தெரிஞ்சுப்பீங்க. ஏன் வந்து கிருஷ்ணா தான் சுப்ரீம் அப்படின்றதெல்லாம். இதெல்லாம் எவிடன்ஸ் வேணுமா? அப்படின்னா நெறைய சாட்சிகள் இருக்கு அப்படின்றத நம்ப பார்த்தோம். சரிங்களா? ஸோ இந்த மாரி நம்ம பார்த்தோம். எது வரைக்கும் பார்த்தோம்? 19 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஓகேவா? அர்ஜுனரோட பிரார்த்தனைகளையும் நம்ம பார்த்தோம். ம். அந்த சதுர் ஸ்லோகி பார்த்தோம். கீதையோட சாரம் அதுதான். ம். 8லேருந்து 11 வரைக்கும். அதுக்கப்புறம் அர்ஜுனனோட பிரார்த்தனைகளையும் நம்ம பார்த்தோம். பகவான் வந்து எங்கெல்லாம் எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காங்க அப்படின்றத வந்து எனக்கு நீங்க எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கீங்க. உங்கள நான் எப்பயுமே நினைக்கணும். அப்பன்னா நான் உங்கள பார்க்கறதெல்லாம் எப்படி நீங்களா தெரிஞ்சுக்கிறது. அது ரொம்ப அந்த அ அர்ஜுனனோட இந்த கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப வந்து உயர்ந்த கொஸ்டின்ஸ். சரிங்களா? நம்ம கண்டிப்பா அத நம்ம வந்துட்டு கவனிக்கணும். ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். ஏன்னா, எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்திருக்கிறீர்களோ, தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள். என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு பார்க்கணும் நம்ம. இன்டென்ஷன். அர்ஜுனனோட இன்டென்ஷன். நமக்கும் அதான் இருக்கணும். இல்லைங்களா? நீங்க இந்த உலகம் ஃபுல்லா வியாபிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்களே! 7.7 ஸ்லோகத்துல அதானே சொல்றாங்க. ஆத்தாரமா இருக்கேன் அப்படின்னு. முத்து மாலையில நூல் ஆத்தாரம் மாரி பகவான் வந்து இந்த கிரியேஷன்ல ஆத்தாரமா இருக்காங்கன்னு. அப்ப அதுல எப்படிலாம் நீங்க வியாபிச்சிருக்கீங்க? அதெல்லாம் எனக்கு சொல்லுங்க அப்படின்றத சொல்றாங்க. நான் உம்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் ஏன்? ஏன் இடையறாது நினைக்கணும்? ஏன்னா, அந்த நம்மளோட நிலைய சோலோட நிலை என்னன்னா, பகவான நம்ப நித்தியமா தியானிக்கணும். பகவானுக்கு நம்ம நித்தியமா சேவை செய்யணும். பகவானோட பக்தர்களுக்கு நித்தியமா சேவை செய்யணும். அதுதான் நம்மளோட ஒரே அ ஆக்குபேஷனல் டியூட்டி. சரிங்களா? ஸோ அந்த மாரி நம்ம நினைக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் நம்ம 8த் சாப்டர் முடிச்சுட்டோம். எப்பயுமே நம்ம பகவான நினைச்சு, நம்ம பக்தி சேவையில ஈடுபட்டோம்னா, இறக்கும் நேரத்துல பகவானை நினைப்போம். பகவானை நம்ம அடைவோம். இல்லையா? ஸோ அப்ப பார்க்கறதெல்லாம் எனக்கு நீங்களா தெரியணும். இடையறாது நான் எப்படி உங்கள நினைக்கிறது? வேறு எந்தெந்த சாரி. வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவில் கொள்ள முடியும்? அப்படின்றத அர்ஜுனன் வந்து ரொம்ப அழகா கேட்குறாங்க. நமக்காக தான். சரிங்களா? பார்க்கறதெல்லாம் நமக்கு கிருஷ்ணாவா தெரியணும்னு. அ அதுக்கப்புறம் பற்றி தயவு செய்து விளக்கமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. இதுவும் நம்மளோட முக்கியமான ஒரு
நிலையா இருக்கணும். சரிங்களா? நிறைய பகவானை பத்தி கேட்கணும். உம்மை பற்றி அதிகமாக கேட்கும்போது, அப்படி கேட்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கணுமா அது? அமிர்தத்தை சுவைக்கிறது மாரி இருக்கணுமா. சரிங்களா? இந்த குவாலிட்டியும் நம்மகிட்ட அவசியம் நம்ப கொண்டு வரணும். ஸோ இதெல்லாம் தான் நம்ம பார்த்தோம். 19 வரைக்கும் நம்ம பார்த்தோம். உடனே பகவான் என்ன பண்றாங்க? "ஆகட்டும் அர்ஜுனா" அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்படியே ஆகட்டும். ஏன்னா டிவோட்டீஸோட விருப்பமும், பகவானோட விருப்பமும் வேற வேறையா இருக்கவே இருக்காது எப்பயும். 2 பேரோட விருப்பமும் ஒண்ணாவே தான் இருக்கும். டிவோட்டீஸோட விருப்பம் பகவான திருப்தி பண்ணும். பகவானோட விருப்பம் டிவோட்டீஸ திருப்தி பண்ணணும். 2 பேருதும் ஒண்ணு தான். சரிங்களா? அதனால இவங்க ஒண்ணு சொல்லி அவங்க அதுக்கு மாற்று கருத்து குடுக்குற மாரி இருக்கவே இருக்காது. சரிங்களா? அத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வகையில அர்ஜுனர் சொன்ன உடனே இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, "ஆகட்டும் அர்ஜுனா" அப்படின்றத சொல்றாங்கன்றத நம்ம பார்க்குறோம். இப்ப அடுத்தது 20 ஸ்லோகத்துல நம்ம வாசிக்கணும். மாதாஜி 20 ஸ்லோகம் வாசிக்கலாங்களா? உஷா மாதாஜி வாசிக்கிறீங்களா மாதாஜி? இன்னைக்கு கீழ இருந்து போகலாம். உஷா மூர்த்தி மாதாஜி. ஓகே, அருள்மொழி மாதாஜி படிச்சிருங்க மாதாஜி. அவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. நீங்க படிச்சிருங்க அருள்மொழி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்துட்டாங்க. ஒரு நிமிஷம் மாதாஜி. அருள்மொழி மாதாஜி. உஷா மாதாஜி படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. அகம் ஆத்மா குடே குடாகேஷ சர்வபூதாட்சயஸ்திரः அகம் ஆதிச்ச மத்யம் ச பூதானாம் அந்த ஏவ ச. அர்ஜுனா, எல்லா உயிர்களின் இதயங்களில் வீற்றிருக்கும் பரமாத்மான நானே. எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரிபோல். இப்ப அர்ஜுனன்ட்ட பகவான் சொல்றாங்க நமக்காக. சரிங்களா? எல்லா உயிர்களின் இதயங்களில் வீற்றிருக்கும் பரமாத்மா நானே. இங்கேயும் சொல்றாங்க பகவான். எல்லாருடைய இதயத்திலும் நான் பரமாத்மாவா இருக்கேன். அத நம்ம உணரணும். எல்லா உயிர்களின் ஆரம்பமும், நடுவும், இறுதியும் நானே. ஃபர்ஸ்ட். இதுதான் பகவான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. எப்படி அவங்கள நம்ம நினைக்கணும் அப்படின்றது ஒண்ணு. அதுக்கப்புறம் அவங்கள பத்தி கேட்கறது ரொம்ப விருப்பப்படணும். அதுவும் எப்படி இருக்கணுமா? அது நமக்கு அமிர்தத்தை சுவைக்கிறது மாரி. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க பகவான்? ஒண்ணு நம்மளுக்கு முக்கியம். எல்லாருடைய இதயத்திலயும் நானு இருக்கேன். அது அப்படியே நம்ம கேட்டு, ஓகே அடுத்தது என்ன? அப்படி பண்ணக்கூடாது. இதயத்துல இருக்காங்க. நம்ம இதயத்துல பகவான் இருக்காங்க அப்படின்றது. அப்போ ஒரு க்ஷணம் கூட நம்மள விட்டு பிரியறதே இல்ல. சரிங்களா? அது ஒண்ணு. அதுக்கப்புறம் எல்லா உயிர்களின் ஆரம்பமும், நடுவும், இறுதியும். நம்ம எல்லாருக்கும் ஆதி, நடு, இறுதி எல்லாம் பகவான் தான். சரிங்களா? ஸோ நம்ம வந்து பகவானை விட்டு தனிச்சு நம்ப நினைவுல வர முடியுமா? ஒரு நிலையில வர முடியுமா? முடியாது. சரிங்களா? அதுதான். ஸோ நம்ம பகவானோட பார்ட் அண்ட் பார்சல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு நெருப்பு பிழம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில நெருப்பு துகள்கள் வருது வெளியில. சரிங்களா? அந்த நெருப்பு துகள்கள் நெருப்பு பிழம்போட இருக்கிற வரைக்கும் தான் அதால அந்த வெப்பத்தோட அது தன்னோட ஐடென்டிட்டிய தக்க வச்சுக்க முடியும். அந்த நெருப்பு துகள்கள் வெளியில வந்து விழுந்துச்சுன்னா, நெருப்பு பிழம்புலேருந்து என்ன ஆகும்? அது அதோட ஐடென்டிட்டியே விட்டுருது. இல்லைங்களா? அது சாம்பல் ஆயிடுது. இல்லைங்களா? வெப்பம் இல்லாம அது என்ன ஆயிடும்? அது அதோட அடையாளமே இல்லாம போயிடும். அது மாரி தான் நம்ப பக்தின்றது பண்ணோம்னா தான் நம்ம அந்த சோலோட ஐடென்டிட்டில நம்மளால சரியா இருக்க முடியும். அதுலேருந்து நம்ம விலகி வந்துட்டோம் அப்படின்னாலே, நம்மளோட ஐடென்டிட்டி போச்சுனாலே நம்மளோட குவாலிட்டியே இழந்துடுறோம் அப்படின்றது தான் அர்த்தம். அதனால நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவானுக்கு பக்தி பண்ணணும். ஸோ அதுக்கு இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு ரொம்ப நல்லபடியா தெரியணும். ஆரம்பமும், நடுவும், இறுதியும் நானேன்னும்போது நம்ம பகவானோட சம்பந்தத்திலே எப்ப இருக்கணும் பார்ட் அண்ட் பார்சல் அப்படின்றது. மாதாஜி 21 ஸ்லோகம் மாதாஜி. சுஜாதா மாதாஜி படிங்க மாதாஜி. சுஜாதா மாதாஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. आदित्यानामहं विष्णुर्ज्योतिषां रविरंशमां मरीचिर्मरुतामस्मि नक्षत्राणामहं शशि। ஆதித்யர்களில் நான் விஷ்ணு, ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன், மருத்துக்களில் நான் மரீஷி, நட்சத்திரங்களில் நான் நிலவு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப ஆதித்யர்கள்ல பகவான் என்னவா இருக்காங்கன்னா விஷ்ணு. சரிங்களா? 12 ஆதித்யர்கள். நம்ம வந்து 33 தேவர்கள்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அதில ஆதித்யர்கள்ன்னு இருப்பாங்க. அதில வந்து விஷ்ணுவா நான் இருக்கேன் அப்படின்றாங்க. அதுமாரி பிரகாசிக்கிறதுல வந்துட்டு சூரியனா இருக்கேன் அப்படின்றாங்க. ஏதாவது ஒண்ணு பிரகாசிக்குது அப்படின்னா சூரியன். ஏன்னா இந்த உலகத்துல ரொம்ப பிரகாசமா இருக்கிறது சூரியன். சரிங்களா? அப்புறம் வேற எதுனாலும் சரிங்களா? சந்திரனா இருக்கட்டும், நட்சத்திரமா இருக்கட்டும், நம்ப மின்சாரம் கண்டுபிடிக்கிறாங்களே,
அதுலயா இருக்கட்டும், எல்லாமே எதுலேருந்து தான் அந்த சோர்ஸ் எடுத்துக்குது? சூரியன் கிட்ட இருந்து தான் அந்த வெப்பத்தையும், வெளிச்சத்தையும் நம்ம எடுத்துக்குது இல்லையா? சூரியன் அதாவது சந்திரனா இருக்கட்டும், நிலா இது நட்சத்திரங்களா இருக்கட்டும், எதுவுமே. ஸோ அப்போ தேஜஸ்க்கு நம்மளுக்கு தெரிஞ்சு யாருன்னா சூரியன். அந்த சூரியன்ல அந்த தேஜஸ் எப்படி வருது அப்படின்னா பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதான் ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியனா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. மருந்துக்களில் நான் மாரிஷி அப்படின்றத சொல்றாங்க. நட்சத்திரங்கள்ல நிலவு அப்படின்றதையும் பகவான் வந்து சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இது நம்ம அப்படியே அந்த சாப்டர் 7ல 7.7 ஸ்லோகம் நம்ம பார்த்தோமா? மத்த பரதர ஞானத் அப்படின்றது எல்லாத்துலேயும் இந்த உலகத்தில் என்னென்னலாம் இருக்கோ அதுலெல்லாம் நான் ஊடுருவிருக்கேன். என்னோட எனர்ஜி அதாவது ஆன்மீகம் வந்தால் அந்தரங்க சக்தி, அதே வந்து ஜட உலக விஷயம் வந்து அது வந்து பகிரங்க சக்தி. ஆத்மானா ததாஸ்த சக்தியில் நம்ம இருக்கோம் கண்டிஷன் லைஃப்பில். சரிங்களா? ஸோ பகவான் எல்லாத்துலேயும் ஊடுருவி இருக்காங்க. அதுக்கப்புறம் அதுலேயும் நம்ம பார்த்தோம் நீரில் சுவையா, நெருப்பில் வெப்பமா, மனிதர்களை திறமையா, முனிவர்கள் தபஸ்விகள் கிட்ட தபஸா, இடத்துல வந்து நறுமணமாலாம் இருக்கேன் அப்படின்றதையும் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? உபதேசத்தில் கொடுத்துட்டு இருந்தாங்க நமக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே வரோம் இப்பயும். சரிங்களா? அப்போ பகவான் இல்லாத ஒரு விஷயமும் கிடையாது. சித்து அச்சித்து ரெண்டுமே. அதுதான் பேஸ். அப்போ எல்லாம் என்னென்ன நம்மளை சுற்றி இருக்கு, அதில் பகவான் எப்படிலாம் இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். சரிங்களா? அதுவும் என்ன சொல்றாங்க, அதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறதெல்லாம் ஒரு ஃப்ராக்மெண்ட் தான், குட்டி. சரிங்களா? துளி, ஒரு துளி தான். அவங்களுக்கு எப்படி இருக்கு வைபவம்? கடல் அளவுக்கு இருக்கு. நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன? ஒரு துளி. கடல்ல ஒரு துளி, அவ்வளவுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப வேதங்கள்ல நம்ம கிட்ட இப்ப வேதம் இருக்கா? பகவான் நமக்கு வேதம் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன வேதமா இருக்காங்க? சாம வேதமா இருக்காங்க. அப்ப தேவர்கள்ல சொர்க்க மன்னனான இந்திரனா இருக்காங்க. சரிங்களா? தேவர்கள்னு எடுத்துட்டோம்னா அதுல இந்திரனா நான் இருக்கேன் அப்படின்னு. அப்புறம் புலன்களில் நான் மனம். புலன்கள் நம்மகிட்ட 5 புலன்கள், அதுக்கப்புறம் மனம்லாம் இருக்கு இல்லையா? அதுல மனமா இருக்கேன், மனம். அதுக்கப்புறம் உயிர்வாழிகளில் நான் உயிர் சக்தி. ஒரு உயிர்வாழி இருக்கு அப்படின்னா அதோட உயிர் சக்தி உணர்வு. இப்போ இந்த சரீரம் இருக்கு, சரீரத்துல உயிர் இருந்தால் தான் அதுக்கு மதிப்பு இல்லைங்களா? இல்லைன்னா அது அச்சித்து விஷயம். அது இந்த டேபிள் சேருக்கும் நம்மளோட சரீரத்துக்கும் வித்தியாசமே கிடையாது. எல்லாம் அப்படியே மண்ணோட மண்ணா போயிடும் இல்லைங்களா? ஏதாவது ஒரு வேல்யூ இருக்குமா? டேபிள் சேரு கூட வேல்யூ இருக்கும், நம்மளோட சரீரத்துக்கு அதுவுமே கிடையாது இல்லைங்களா? அப்போ இந்த உடலுக்குள்ளார ஒரு விஷயம் என்ன இருக்கு? உயிர் இருக்கு. அந்த உயிர்லேருந்து உணர்வு பரவி இருக்கு உடல் முழுக்க இல்லைங்களா? அந்த உயிர் சக்தியா நான் இருக்கேன் உயிர் வாழிகள்ல அப்படின்றத சொன்னாங்க. இந்த உடல்ல என்ன முக்கியம் நமக்கு? உயிர் தான் இல்லைங்களா? சரீரம் சரீரம் வாழ்வோம். ஆனா அந்த சரீரத்துக்கு எது முக்கியம்? உயிர். ஆனா அதை கண்டுக்க மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம்? சரீரம் சார்ந்த விஷயத்த வழியா செஞ்சுட்டு இருப்போம். அந்த உயிர் தான் நிலையானது. அந்த உயிரா பகவான் இருக்காங்க. அப்புறம் 11 ருத்ரர்கள்ல சிவபெருமானா இருக்காங்க. சங்கரன் சிவபெருமானா இருக்காங்க பகவான் அப்படின்றத பார்க்குறோம். நேத்திக்கே பார்த்தோம். ஐ மீன் சாட்டர்டேவே பிரம்மா வந்து கோபத்துல உருவாக்குவாங்க. அதுல 11 ருத்ரர்கள் வருவாங்க. அவங்களாம் வந்துட்டு அப்புறம் கிரியேஷன்ல நல்லா அந்த பயங்கரமான கிரியேஷன்லாம் அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ அதுல வந்துட்டு அந்த 11 ருத்ரர்கள்ல சிவபெருமானா இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? அப்புறம் பிரபஞ்சத்தின் தமோகுண அதிகாரியாக விளங்கும் அவர். சிவபெருமான் என்ன பண்றாங்கன்னா, பிரபஞ்சத்தோட தமோகுணத்தோட அதிபதி. தமோகுணத்துல இருக்கிறவங்க கிடையாது. தமோகுணத்தோட ஹெட் யாரு? சிவபெருமான். சரிங்களா? நேத்து கூட சிவராத்திரி. ஹரே கிருஷ்ணா. பரமபுருஷன் குண அவதாரம் ஆவார். பகவானோட குண அவதாரத்துல ஒருத்தவங்கள அவங்க வராங்க. தேவர்களின் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கும் யக்ஷ ராட்சசர்களின் தலைவரான குபேரனும் பரமபுருஷரின் ஒரு அம்சம். சரிங்களா? அதை நம்ம இங்க பார்க்குறோம். அடுத்தது மாதாஜி 24 ஸ்லோகம் மாதாஜி. சசிபிரியா மாதாஜி படிங்க மாதாஜி. क्रोधासां च समुख्यं मां पित्तदीपार्थ प्रहस्पतिं शेनानीं नामहं सस्कन्दः सरसामस्वामी सागरः. அர்ஜுனா, புரோகிதர்களின் தலைவரான பிரகஸ்பதியாக என்னை அறிந்து கொள். சேனாதிபதிகளில் நான் கார்த்திகேயன், நீர்த்தேக்கங்களில் நான் சமுத்திரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனர் கிட்ட சொல்றாங்க புரோகிதர்கள் தலைவரான ப்ரகஸ்பதி. சரிங்களா? அதுக்கப்புறம் சேனாதிபதிகள்ல கார்த்திகேயன். இப்ப தேவர்கள்ல சேனைகள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த சேனைகளோட தளபதி யாருன்னா கார்த்திகேயன் சொல்லுவாங்க. அந்த கார்த்திகேயனா நான் இருக்கேன். அதான் முருகப்பெருமான். நீர்த்தேக்கங்கள்னு பார்த்தோன்னா அதில் சமுத்திரம் வந்து பெருசு இல்லையா? அந்த சமுத்திரமா நான் இருக்கேன் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிட்டிருக்காங்கன்றத பார்க்குறோம். மாதாஜி 25 ஸ்லோகம்.
சுபத்ரா மாதாஜி, சரண்யா மாதாஜி 2 பேர்ல யாராவது படிக்கிறீங்களா? படிங்க. மகர்ஜினாம் பிருகு ரகு மாதாஜி டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிச்சிருங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. மகாரிஷிகளில் நான் பிருகு, சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம், யாகங்களில் நான் திருநாம ஜபம், அசையாதனவற்றில் நான் இமயமலை. ஹரே கிருஷ்ணா. அப்ப ரிஷிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, சப்த ரிஷிகள், அந்த மாதிரி ரிஷிகள்லாம் அதுல வந்து பிருகுவா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அப்ப சப்தங்கள்ல நான் வந்து ஓம்காரமா இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, சப்தத்துல நான் ஓம்காரமா. ஓம்ன்றது பகவானோட ஒளி வடிவம், சரிங்களா? அதுதான். அப்ப யாகங்கள் அப்படின்னா அதுல வந்து என்ன யாகமா பகவான் இருக்காங்க? திருநாம ஜபம். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம்லாம் ஜபம் பண்றோம், சரிங்களா? ஜபம், அது ஜபமா இருக்காங்க, நாமமா இருக்காங்க, நாம ஜபமா, சரிங்களா? யாகங்கள்லாம் நம்ம பண்ணும்போது அசையாதனவற்றை நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து இமயமலையா பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? ஸோ ஒன்று விஷயத்தில் இப்போ யாகங்கள்னா அதில் நாம ஜபமாக நான் இருக்கேன். அசையாதவற்றை எதையாவது பார்த்தேன்னா அர்ஜுனா அதில் நான் இமயமலையாக இருக்கேன், ஏன்னா அசையாதது இல்லையா? ஸோ அதில் இமயமலையாக இருக்கேன். சப்தம்னு ஏதாவது ஒன்று கேட்டினா அதில் நான் ஓம்காரமாக இருக்கேன். ரிஷிகள்னு யாராவது நீ கேள்விப்பட்டினா அதில் நான் வந்து பிருகுவா இருக்கேன் அப்படின்றத பகவான் சொல்கிறாங்க. அடுத்து 26 ஸ்லோகம் மாதாஜி. சரண்யா மாதாஜி படிங்க மாதாஜி. அவங்க படிக்க முடியலன்னா மதனா மாதாஜி கொஞ்சம் சீக்கிரமா படிங்க மாதாஜி எல்லாரும். நான் படிக்கட்டும் மாதாஜி? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அஸ்வத்த சர்வ விருஷாணம் தேவர்ஷிணாம் ச நாரதः கந்தர்வனாம் சித்தரதः சித்தானாம் கபிலோ முனி. எல்லா மரங்களில் நான் ஆலமரம், தேவ ரிஷிகளில் நான் நாரதன், கந்தவர்களில் நான் சித்தரதன், சித்தர்களில் நான் கபில முனி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து நம்ம சுத்தி மரம் செடி கொடியெல்லாம் பாக்குறோம் இல்லைங்களா, அதுல பகவான் வந்து ஆலமரமா இருக்காங்க அப்படின்றது. அது மாதிரி ரிஷிகள்னு நம்ம பார்த்தோம்னா அதுல வந்து நாரதர பகவான் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி கந்தர்வர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சித்திரரதன் அப்படின்றவங்களா இருக்காங்க அப்படின்னு. இப்போ சித்தர்கள், அஷ்டசித்திகள்லாம் பொருந்தியவங்களை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதில் கபில முனியா இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? ஸோ என்னென்னலாம் நம்மளை சுற்றி பார்க்க முடியுதோ, கேட்க முடியுதோ, உணர முடியுதோ, அது எல்லாத்துலேயும் பகவான் வந்து இருக்காங்க அப்படின்றது தான். அப்போ பகவான் இல்லாத ஒரு விஷயமும் இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? மாதாஜி 27 ஸ்லோகம். லக்ஷ்மி மாதாஜி படிங்க மாதாஜி. லக்ஷ்மி மாதாஜி டிரான்ஸ்லேஷன் மட்டுமே வாசிங்க மாதாஜி. அவங்க இல்லைன்னா பவானி மாதாஜி வாசிச்சிருங்க மாதாஜி. பவானி மாதாஜி இல்லைன்னா அருள்மொழி மாதாஜி, அம்பிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க கொஞ்சம் ரெடியா இருங்க மாதாஜி. நான் சாட் பாக்ஸ்ல அதான் போடுறேன். படிங்க மாதாஜி. குதிரைகளில் அமிர்தத்திற்காக கடலை கடைந்த போது தோன்றிய சர்ச்சையான உச்சை சர்வா என்று என்னை அறிவாயாக. பட்டத்து யானைகளில் நான் ஐராவதம், மனிதர்களில் நான் மன்னன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்மளை சுத்தி வந்து குதிரைகள்லாம் இருக்கு அப்படின்னா அதுல வந்து உச்சேஸ்வரா இருக்காங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம், சரிங்களா? அமிர்தம் பார்க்கடல் கடைஞ்சாங்களா, அதுல ஒண்ணா வெளியில வரும் இல்லையா, ஃபர்ஸ்ட் விஷம் வரும் அதை வந்துட்டு சிவபெருமான் எடுத்துப்பாங்க. அவ்வளோ காரண்யம் எல்லார் மேலேயும், சரிங்களா? இந்த உலகமெல்லாம் நல்லா இருக்கணும்ட்டு என்ன பண்றாங்க, அவங்க விஷம் எடுத்துக்கிறாங்க அப்படின்றது. யாராவது அப்படி பண்ணுவாங்களா? மாட்டாங்க இல்லைங்களா? அதுதான் அந்த அளவு பகவான் சிவபெருமான் எல்லாம் வந்து எப்படின்னா அவ்வளோ காருண்யம் நிறைஞ்சவங்க, அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்போ ஒன்னொன்னா அடுத்தது வெளியில வரும், ஒரு வஸ்துவா ரொம்ப உயர்ந்த விஷயம்லாம் வரும். அதுல வந்துட்டு உச்சேஸ்வர் அப்படின்ற குதிரை வந்துட்டு வெளியில வரும். அந்த குதிரையா இருக்கேன் நான் அப்படின்றத சொல்றாங்க. அது மாதிரி யானைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஐராவதம், அது யார், இந்திரனோட வாகனம் இல்லைங்களா? ரொம்ப பலம் வாய்ந்தது, வெள்ளை கலர்ல இருக்கும்ல, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட உயர்ந்த ஐராவதமா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அது மாதிரி மனிதர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுல மன்னனா நான் இருக்கேன், ராஜ ரிஷி, சரிங்களா? ஏன்னா அவங்களாம் யாரு அந்த இப்ப நம்ம பாக்குறது இல்லை, ஆனா அந்த காலத்துலேருந்து மன்னன் அப்படின்னா ராஜ ரிஷின்னு சொல்லுவாங்க. பரீட்சித் மகாராஜர், யுதிஷ்டர் மகாராஜர், அவங்க எல்லாம் பார்த்தோம்னா எப்படி இருப்பாங்க,
பகவானோட ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பாங்க. சரிங்களா? காட் கான்ஷியஸ்னஸில் ரூல் பண்ணுறது, தர்மம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி, அதே மாதிரி பகவானோட ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பாங்க. குருவோட கைடன்ஸில், வேதம்லாம் படித்த குருவோட கைடன்ஸில், பக்தி நிறைஞ்ச குருவோட கைடன்ஸில் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆட்சி பண்ணுவாங்க. அதனால தான் ராஜ ரிஷின்னு சொல்லுவாங்க. அவங்களாம் வந்து பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த வகையில் மனிதர்களில் மன்னனா நான் இருக்கேன் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்கன்றதை பார்க்குறோம் உபதேசத்தில். மாதாஜி 28 ஸ்லோகம். பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா हरे மாதாஜி. कृष्णा माताजी। आयुधानाम् अहं वज्रं धीमनानाम् अस्मि कामधुक् प्रजनस्तास्मि गन्धर्प सर्पाणाम् अस्मि वासुकिः। ஆயுதங்களில் நான் வஜ்ர ஆயுதம், பசுக்களில் நான் சுரபி, இனவசியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன், சர்ப்பங்களில் அதாவது பாம்புகளில் நான் வாசுகி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். இப்போ நம்மளை சுற்றி நிறைய ஆயுதம் இருக்கும் இல்லைங்களா? இந்த ஆயுதத்தில் எது வந்துட்டு ரொம்ப சிறந்தது? வஜ்ராயுதம். சரிங்களா? அந்த வஜ்ராயுதமாக நான் இருக்கேன், இந்திரனோட ஆயுதம். சரிங்களா? அப்புறம் பசுக்கள், நம்மளை சுற்றி பசுக்கள்லாம் பார்க்குறோம். அந்த பசுக்களில் சுரபி பசுவாக இருக்கேன் அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா கேட்குறதெல்லாம் கொடுக்கும் இல்லையா? டிசைர் என்ன பண்ணுறோமோ அதெல்லாம் கொடுக்கும் சுரபி. அந்த சுரபியை நான் இருக்கேன் அப்படின்றது. அது மாதிரி இனவிருத்தியாளர்களில் வந்துட்டு மன்மதனாக இருக்கேன் அப்படின்றத பகவான் சொல்கிறாங்க. அது மாதிரி சர்ப்பங்களில் வந்துட்டு வாசுகியாக இருக்கேன் அப்படின்றத சொல்கிறாங்க. அதில் பாம்புகளில் 2, ஒன்று வந்து பூலோக பாம்புகள், இன்னொன்று வந்து தேவலோக பாம்புகள். பூலோக பாம்புகளில் வாசுகியா பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 29 ஸ்லோகம் மாதாஜி. அருள்மொழி மாதாஜி படிங்க மாதாஜி. அடுத்தது அம்பிகா மாதாஜி, ரெடியா இருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாகங்களில் பல தலைகளுடைய பாம்புகளில் நான் அனந்தன், நீர்வாழ்களில் நான் வருண தேவன், முன்னோர்களில் நான் அரியமா, நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ பார்த்தோம்னா இதில் வந்து நாகங்கள் பல தலையுடைய பாம்புகள், தேவலோகத்துலலாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி பாம்புகளில் பகவான் வந்து அனந்தனா இருக்காங்க. சரிங்களா? யார்? பலராமர். நீர்வாழினங்களில் வருணதேவனா இருக்கேன் அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? அது மாதிரி முன்னோர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா அதில் வந்து அரியமாவா இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க தான் ஹெட்டு. சரிங்களா? அரியமாவா நான் இருக்கேன். அது மாதிரி நீதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன் அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த ஏன்னா யம தர்மராஜா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? எல்லாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு ரொம்ப தர்மப்படி இருப்பாங்க அப்படின்னு. அது மாதிரி நீதிபதிகளில் யமனா நான் இருக்கேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்கன்றத பார்க்குறோம். மாதாஜி 30 ஸ்லோகம். அம்பிகா மாதாஜி. ஓகே மேம். தைத்திய அரசர்களில் பக்தியில் சிறந்த பிரகலாதன் நான். அடக்கி ஆள்பவற்றில் நான் காலம், மிருகங்களில் நான் சிங்கம், பறவைகளில் நான் கருடன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒன்று பார்க்குறோம். அதாவது ஆயுதம் பார்க்குறோம், அனிமல்ஸ்லாம் பார்க்குறோம், இது பசு பக்ஷி எல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். சரிங்களா? ஸோ எல்லாத்துலேயும் பகவான் இருக்காங்க. அப்போ பகவான் இல்லாத இடம் அப்படின்றது கிடையாது. இப்போ ட்ரீஸ்ன்னு எடுத்துட்டோம்னா ஆலமரமாக இருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் எந்த ஒரு ஏன்னா அர்ஜுனன் தான் கேட்டாங்க, பார்க்குறதெல்லாம் எனக்கு நீங்களா தெரியணும், எப்பயும் நான் உங்களை ரிமெம்பர் பண்ணணும். அப்போ எந்த பொருளையும் பகவான் இல்லாமல் இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி அசுரர்களில் தைத்திய அசுரர்களில் பக்தியில் சேர்ந்த பிரகலாதன பகவான் இருக்காங்கன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி அடக்கி ஆள்பவற்றில் காலம். யாராவது காலத்தை வெல்ல முடியுமா? முடியாது இல்லைங்களா? ஒன்ஸ் அது போச்சுன்னா போனது தான். அதுமாதிரி காலம் வந்து கரெக்டாக நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் கரெக்டாக கொடுக்கும். சரிங்களா? அதனால் அந்த அடக்கி ஆள்பவற்றில் நான் காலம் அப்படின்றது பொதுவாகவே சொல்லுவாங்க இல்லையா, காலத்தை யாராலும் வெல்ல முடியாதுன்னு. அந்த வகையில் பகவான் வந்து இது 11th சாப்டரில் அடுத்தது சொல்லுவாங்க, நான் காலமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அவர் மிருகங்களில் நான் சிங்கம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அனிமல்ஸ்லாம் பார்த்தோன்னா இல்லை பகவான் சிங்கமாக இருக்காங்க. அப்புறம் பறவைகளில் வந்து பகவான் வந்து கருடனாக இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது மாதாஜி 31 ஸ்லோகம் மாதாஜி. உஷா மூர்த்தி மாதாஜி படிங்க மாதாஜி. உஷா மாதாஜி. அடுத்தது உங்க சுஜாதா மாதாஜி படிச்சிருங்க மாதாஜி. கொஞ்சம் எல்லாரும் ரெடியா இருங்க மாதாஜி. மாதாஜி நம்ம அடிச்சுட்டே மாதாஜி. இன்னொன்னு பரவாயில்ல, இப்ப படிக்கட்டா அந்த டர்ன் முடிஞ்சிருச்சு, ஒரு டர்ன் முடிஞ்சிருச்சு. இப்ப மறுபடியும் உங்ககிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகுது, படிங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தூய்மைப்படுத்துபவற்றில் நான் வாயு, ஆயுதம் தரிசித்தவரில் நான் ராமன்,
மீன்களில் நான் மகர மீன், பாயும் நதிகளில் நான் கங்கை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதெல்லாம் படிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அப்ப இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் பகவான் இல்லாத வஸ்துவா பார்த்திருப்போம் இல்லைங்களா? இப்ப மரத்தெல்லாம் பார்த்தோம்னா அதை நம்ம அப்படியே அது ஒரு வஸ்து அவ்வளவுதான், ஒரு மரம் அவ்வளவுதான், அப்படிதான். ஆனா இப்ப நம்மளுக்கு அதுலயும் பகவான் இருக்காங்க அப்படின்றது, எல்லாரோட இதயத்திலயும் பகவான் இருக்காங்க அப்படின்றது ஆரம்பமே அப்படிதானே, எல்லாரோட இதயத்திலும் இருக்கு. அப்ப யாரையாவது நம்ம பார்க்கும்போது நம்ம அந்த இப்ப நம்மளுக்கு ஒருத்தவங்க ஏதோ கஷ்டம் கொடுத்துட்டாங்க அப்படின்றவங்கள நம்ம பார்த்தா கூட நம்மளுக்கு அவங்க இதயத்துல பகவான் இருக்காங்கன்றது நம்மளுக்கு ஃபோக்கஸ்ல வரும் இல்லைங்களா? அப்ப என்ன ஆகும், அவங்க சோல்ன்றது நம்மளுக்கு ஃபோக்கஸ் வரும் பகவத்கீதை படிச்சதுனால. அப்ப அவங்க நமக்கு செஞ்ச கஷ்டங்கள் அதெல்லாம் கூட நம்மளுக்கு நினைவுக்கு வராது. நம்மளுக்கு என்ன வரும், பகவான் அவங்க இதயத்துல இருக்காங்க, அவங்க சோல் பகவான் டிவோட்டி. அந்த அளவுல பார்த்தோம்னா நம்மளுக்கு அவங்க கெட்டதே செஞ்சா கூட நம்ம அவங்களுக்கு திரும்பி என்ன பண்ண மாட்டோம், ஹிம்சிக்க மாட்டோம். பகவானை யாராவது ஹிம்சிப்பாங்களா? மாட்டாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். அது மாதிரி நம்ம இதயத்துலயும் பகவான் இருக்காங்க. ஒரு க்ஷணம் என்னை விட்டு இது பண்ணதில்லை. எதுலையும் நான் பக்தி ஒரு துளி கூட பண்ண மாட்டேன்றேன். அப்படி இருந்தும் என் கூடயே இருக்காங்க. நம்ம கூடவே யாராவது இருக்காங்க, நம்ம அவங்கள கண்டுக்கவே இல்லை, சட்டையே பண்ணலைன்னா அவங்க நம்ம கூட இருப்பாங்களா? போயிடுவாங்க இல்லைங்களா? என்னதான் பண்ணாலுமே இப்பெல்லாம் போயிடுறாங்க, அது வேற விஷயம். பார்த்து பார்த்து கவனிச்சு கவனிச்சு பண்ணாலுமே வேல்யூ பண்றது இல்ல, அது வேற விஷயம். ஆனா கூடவே இருந்து நம்மளுக்கு எல்லாமே செய்யற பகவான் நம்ம அவங்களை திரும்பி கூட பார்க்கல, ஆனாலும் அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம இதயத்துல இருக்காங்களே, அப்ப நம்ம என்ன பண்ணணும், வேல்யூ பண்ணணும் பகவான். ஸோ அந்த மாதிரி ஒன்னும் நம்மளுக்கு புரிதல் வர வர எல்லாமே பகவான் அம்சமா நம்ம பார்க்க பார்க்க என்ன ஆகும், நம்ம எதையும் நம்ம துவேஷிக்க மாட்டோம், எதையும் நம்ம அலட்சியப்படுத்த மாட்டோம். சரிங்களா? எல்லாத்தையுமே நம்ம வேல்யூ பண்ண ஆரம்பிச்சிடும் லைஃப்ல, இந்த சரீரம் முதற்கொண்டு எல்லாத்துலயும். சரிங்களா? ஸோ அந்த வகையில தூய்மைப்படுத்துபவற்றில் வாயுவாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆயுதம் தரித்தவர்கள ராமனா இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அது மாதிரி மீன்கள் அப்படின்னு எடுத்துட்டு அதுல மகர மீனா இருக்காங்க. அது மாதிரி ரிவர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல கங்கையா இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? அடுத்தது மாதாஜி 32 ஸ்லோகம். சுஜாதா மாதாஜி படிங்க மாதாஜி. அடுத்தது சசிபிரியா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு, விவாதிப்போரில் நான் முடிவான உண்மை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மறுபடியும் இங்கேயும் சொல்றாங்க, படைப்புகள்ல ஆதி அந்தம் நடு நான் தான். ஃபர்ஸ்ட் சொன்னதுலயும் அதான், எல்லாரும் இதயத்திலும் பரமாத்மாவா இருக்கேன்னு சொன்னாங்களா? அதுக்கப்புறம் கிரியேஷன், மெயின்டெனன்ஸ், அனிகிலேஷன் அப்படின்றதையும் சொன்னாங்க. இங்கேயும் சொல்றாங்க ஆதி அந்தம் நடுவும் நானே அப்படின்றத சொல்றாங்க. எல்லா படைப்புகள்லயும் பகவான்கிட்ட தான் எல்லாம் உருவாகுது, பகவான் மெயின்டைன் பண்றாங்க, மறுபடியும் எல்லாம் பகவான்கிட்ட தான் அடைக்கலம் எடுக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் அது மாதிரி அறிவு அப்படின்னும் போது ஆத்மாவை பற்றிய அறிவு அது வேணும் நமக்கு அவசியமா இல்லையா? எப்போ நம்ம சரீரம் இல்லை ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிறோமோ அப்போதான் நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸே ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? ஸோ அதனால முக்கியமான ஒரு நாலேஜ் என்னன்னா, நான் சரீரம் இல்லை ஆத்மான்னு நம்ம ரியலைஸ் பண்ணி அதில் நம்ம பக்தி மார்க்கத்துக்கு வர்றது. அதுமாதிரி விவாதிப்போரில் நான் முடிவான உண்மை அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது விவாதம் அதில் நடந்ததுனால அதில் உண்மை ஜெயிக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் மாதாஜி 10.33 ஸ்லோகம். மாதாஜி சசிபிரியா மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எழுத்துக்களில் நான் முதல் எழுத்தாகிய ஆ. கூட்டு சொற்களில் நான் துவந்துவக. தீராத காலமும் நானே. படைப்பாளிகளில் நான் பிரம்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப எழுத்துக்கள் அப்படின்னு அக்ஷரம் இதெல்லாம் சரிங்களா? இதுல ஆன்றது கூட்டுத்தொடர்ல துவந்த்வ அப்படின்றது. அது மாதிரி தீராத காலமும் நானே. படைப்புகளில் நான் பிரம்மா. எப்படி சிவபெருமான தமோகுணத்தின் அதிபதியா நம்ம பார்க்குறோம், பகவானோட குணங்களின் ஒரு அவதாரமா பார்க்குறோம். அது மாதிரி பிரம்மா பேஷனோட அதிபதி. சரிங்களா? அந்த ரஜோகுணத்தோட அதிபதி. ஸோ அந்த படைப்புகளில் நான் பிரம்மாவா இருக்கேன், எதெல்லாம் உருவாகி இருக்கோ அதில் நான் பிரம்மாவா இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா பகவான் தானே பிரம்மாவை சிருஷ்டி பண்றாங்க இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் மாதாஜி 34 ஸ்லோகம். சுபத்ரா மாதாஜி படிங்க மாதாஜி. சுபத்ரா மாதாஜி. நானே எல்லாவற்றையும் அழிக்கும், மரணம் உருவாக்குபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளனும் நானே. பெண்களின் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமையும் நானே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்ப எல்லாவற்றையும் அழிக்கும் மரண உருவமும் அப்படின்றத சொல்லிட்டு அது மாதிரி பெண்கள் கிட்ட இருக்கிற அந்த புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி, பொறுமை
இதெல்லாம் வந்துட்டு நானா இருக்கேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. ஸோ நம்மகிட்ட இந்த குவாலிட்டிலாம் இருந்ததுன்னா பகவான் வந்துட்டு நம்மகிட்ட இருக்காங்க அப்படின்றது. சரிங்களா? அழகா ரிலீஸ் பண்ணலாம். 35 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மதனா மாதாஜி படிங்க மாதாஜி. அடுத்தது லக்ஷ்மி மாதாஜி ரெடியா இருங்க. மதனா சமவேத மந்திரங்களில் நான் பிருகத் சாமம், கவிதைகளில் நான் காயத்ரி, மாதங்களில் நான் மார்கசீர்ஷ, நவம்பர் டு டிசம்பர், பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம். ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்போ சாமவேத மந்திரங்கள்ல அவங்க வந்து பிருகத் சாம, சரிங்களா? இப்போ சாமவேதங்கள்னு இருக்கும், அதுல பிருகத் சாம அப்படின்ற ஒரு பகுதி, சரிங்களா? அதுல நான் இருக்கேன் அப்படின்னு. அதே மாதிரி கவிதைகள் அப்படின்னுட்டு அதுல வந்து காயத்ரியா இருக்காங்க பகவான். மாதங்கள் 12 மாதங்கள் வருதா, அதுல எந்த மாதம் பகவானுக்கு உகந்தது அப்படின்னா மார்கழியா பகவான் இருக்காங்க அப்படின்னு. அது மாதிரி இப்போ சீசன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னால வசந்த காலம், சரிங்களா? ஏன்னா மற்ற காலம்லாம் கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்கும்ல. வெயில்னா ரொம்ப அதில் ஏதாவது ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும், மழைனாலும் அது மாதிரி இருக்கும், குளிர்னாலும் சிரமம் இருக்கும். ஆனால் வசந்த காலம் எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சீசன், அதில் மலர்கள் நிறைந்த வசந்த காலமாக பகவான் இருக்காங்க அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 36 ஸ்லோகம். படிக்கிறேன், நான் படிக்கிறேன். இதுவா ஸ்லோகமா? 36 மாதாஜி. ஸ்லோகம் வாசித்தாலும் சரி, டிரான்ஸ்லேஷன் டிரான்ஸ்லேஷன். எதுனாலும். சிதம் சலயதாமஸ்மி தேஜஸ் தேஜஸ் வினாமகம் ஐயோஹல்லி ஜயோஹல் அஸ்மி ஸ்ரயசாயோ அஸ்மி தத்தம் சத்வதா மகம். ஏமாற்றுவற்றில் நான் சூது, ஒளிவற்றில் நான் தேஜஸ், நானே வெற்றி, நானே தீர செயல், நானே பலவான்களின் பலம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இப்ப ஏமாற்றுறவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல சூது தானே பிரதானம் இல்லையா? அந்த வகையில சூதானா இருக்கு அப்படின்னு. அது ஒளிபவற்றில் தேஜஸ், எதெல்லாம் பிரகாசிக்குதோ அந்த தேஜஸ் இதுல இருந்து, அது பகவானோட அந்த தேஜஸ்ல இருந்து வருது, பிரம்மஜோதி. பகவான் சுத்தி போய் ஒரு தேஜஸ் இருக்குல்ல, அது. நானே வெற்றி, எந்த இடத்துலயாவது வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த வெற்றியா பகவான் இருக்காங்க. தீர செயல் எங்க அந்த தீர செயலா பகவான் இருக்காங்க. அது மாதிரி பலவான்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிற அந்த பலமா பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படியே ஒண்ணா பார்த்தோம்னா எதுவுமே பகவான் இல்லாம கிடையாது. எது பார்த்தாலும் அதுல எது முக்கியமான கோர் பாயிண்ட், அந்த கோர் பாயிண்டா பகவான் இருக்காங்க அப்படின்னு நம்ம ரொம்ப நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஒரு உணவு அப்படின்னா அதுல சுவையா பகவான் இருக்காங்க அப்படின்றது. சரிங்களா? எல்லாத்துலயும் அப்படி நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னா நம்ம பகவானை நித்தியம் நினைக்கலாம். மாதாஜி 37 ஸ்லோகம். திருநாவுக்கரசு பிரபுஜி படிக்கிறீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. விருஷ்ணி குலத்தவர்களில் நான் வாசுதேவன், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசர், பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷ்ணா. ஹரிபோல். விஷ்ணு குலத்தவர்கள்ல பகவான் வந்து வாசுதேவன், சரிங்களா? அந்த இதுல தானே வந்தாங்க விஷ்ணு குலத்துல. அது பாண்டவர்கள் அப்படின்னு எடுத்துட்டு அதுல வந்து பகவான் வந்து அர்ஜுனனா இருக்காங்க அப்படின்ட்டு. அது முனிவர்கள் அப்படி நம்ம பார்த்தோம்னா வியாசர், எப்படி வந்து ரிஷிகள் அதில் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அது மாதிரி முனிவர்கள்ல வியாசரா பகவான் இருக்காங்க. அது மாதிரி பெரும் சிந்தனையாளர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அதுல வந்து உஷனாவா பகவான் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மாதாஜி 38 ஸ்லோகம். பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. அவங்க இல்லைன்னா அருள்மொழி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடக்கியாத முறைகளில் நான் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி அறைகிறேன், ரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளில் நான் ஞானம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. இதெல்லாம் கேட்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கணும்? அமிர்தமாட்டம் இருக்கணும். சரிங்களா? கேட்க திகட்டாத மாதிரி பகவானோட உபதேசங்கள் நமக்கு இருக்கணும். அப்ப அடக்கி ஆளும் முறைகளில் தண்டனை, கண்டிப்பா அடக்கி ஆளணும் அப்படின்னா அதுக்கு தண்டனை இருந்ததுன்னா ஒரு பயம் அதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த வகையில் அது மாதிரி வெற்றியை நாடுபவர்கள்ட்ட நீதி அப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அது மாதிரி ரகசியங்கள்ல மௌனமா இருக்காங்க. ரகசியம்னாலே மௌனம் தான் இல்லையா? அந்த மௌனமா பகவான் இருக்காங்க.
ஞானிகளில் நான் ஞானம் அப்படின்றத சொல்றாங்க. இப்ப ஞானிகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஞானமா பகவான் இருக்காங்க அப்படின்ட்டு. மாதாஜி 39 ஸ்லோகம். அருள்மொழி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழ்களையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றை நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. ஹரே போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி 39 ஸ்லோகத்துல அழகா கன்க்ளூட் பண்றாங்க பகவான். சரிங்களா? இருக்கும் எல்லா உயிர்வாழிகளின் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் என்று இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை அப்படின்னு பகவான் சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதனால என்னென்ன வஸ்து இருக்கோ எல்லாத்துலயும் பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 41 ஸ்லோகம். அம்பிகா மாதாஜி. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியில் இருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப என்ன பகவான் சொல்றாங்க? அழகான புகழத்தக்க வைபவங்கள் அப்படின்னு எந்தெந்த விஷயம்லாம். ஏன்னா நம்ம இங்க பகவான் ரொம்ப அழகா சொல்றாங்க பாருங்க. அழகான என்னெல்லாம் அழகா இருக்கும், புகழத்தக்க விஷயங்கள் அதெல்லாம் என்னோட தேஜஸ் பகவான் பிரம்ம ஜோதியிலேருந்து சிறு பொறியிலிருந்து தோன்றியவையே. அதுவும் பகவானோட தேஜஸ்ன்றது அது அளவிட முடியாதது. அதுலேருந்து ஒரு சிறு பொறி துளி அதுலேருந்து வந்தது தான் இதெல்லாம் இந்த அழகான புகழத்தக்க வைபவங்கள்லாம். சரிங்களா? அதனால ஏன் அப்படின்னா பகவான் பியூரஸ்ட். அவங்ககிட்ட இம்பியூரிட்டின்றது இருக்காது. ஏன்னா இம்பியூரு இதெல்லாம் எதில் வரும்? கண்டிஷன் லைஃப்பில் தான் வரும், மெட்டீரியல் லைஃப்பில் தான் வரும். பகவான் எப்படிப்பட்டவங்க? தெய்வீகமான நிலையில் இருக்கிறாங்க. அதை தான் நம்ம பார்க்குறோம். முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு உயர்ந்த தெய்வீகமான நிலை. நம்மளுக்கு அப்படி வருமானா நம்ம சோலும் அப்படிதான், ஸ்பிரிட் சோல். தெய்வீகமான நிலையில பகவானுக்கு எப்பயும் நித்திய சேவை செய்கிற நிலையில இருக்கிற சோல் நம்ம. சரிங்களா? நம்ம என்ன பண்ணிட்டோம்? இந்த கண்டிஷன் லைஃப்ல கண்டாமினேட் ஆயிட்டோம். ஸோ அதனால நம்மளும் என்ன பண்ணோம் அப்படின்னா பக்தி பண்ணி நம்ம கிட்ட இருக்கிற அந்த அழுக்கு கண்டாமினேஷன் அதெல்லாம் போக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்? பகவான்கிட்ட நம்ம சென்றடையணும். இதுல எதனால அழகான புகழத்தக்கன்னா, ஏன்னா பகவான் தெய்வீகமான நிலையில இருக்காங்க. இந்த அழுக்கு இந்த விஷயங்கள்லாம் அவங்ககிட்ட எப்பயும், அதாவது அனர்த்தம், அதாவது நம்ம இந்த கண்டிஷன் லைஃபோட நேச்சர் எதுவும் பகவான்கிட்ட கிடையாது. சரிங்களா? அதுதான். அதனால தான் பகவான் சொல்றாங்க அழகான புகழத்தக்க வைபவங்கள் எல்லாத்துலேயும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி இருக்காங்களாம்? அவங்களோட தேஜஸ்ல ஒரு சிறு துளி, அவ்வளவுதான். அதுலயே இதெல்லாம் அடங்கிடுது. அப்போ அவங்க தேஜஸ் அளவுக்கு நம்மளால யோசிக்க முடியுமா? இதையே கன்சீவ் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குது. என்னென்னத்துல எப்படி இப்படிலாம் இருக்குன்னு பகவான் சொன்னாங்க அப்படின்ட்டு ஒரு நிமிஷம் நம்மளுக்கு யோசிச்சோன்னா எல்லாமே அப்படியே கரெக்டாக பாயிண்ட் வைஸ் வருதானா வர மாட்டேங்குது இல்லைங்களா? அப்போது ஏன்னா அவ்வளோதான் நம்மளோட அந்த என்ன சொல்கிறது கெப்பாசிட்டி. அதனால பகவான் எப்பயும் உயர்ந்தவங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 10.42 ஸ்லோகம். இதுதான் லாஸ்ட் மாதாஜி. ஆமா மாதாஜி. திருநாவுக்கரசு பிரபுஜி படிக்கட்டும். அவங்க ஒன் டைம் தான் படிச்சிருக்காங்க. திருநாவுக்கரசு பிரபுஜி படிச்சிருங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ இதெல்லாம் நான் உனக்கு ஒண்ணா சொல்றது என்ன? என்னுடைய சிறு அம்சம் மூலமா நான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து தாங்கிட்டு இருக்கேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்களா? இப்ப அர்ஜுனன் அடுத்த கொஸ்டின் கேட்பாங்க. நீங்க சொன்னீங்களே உங்களுடைய சிறு அம்சம் மூலியமா, ஒரு துளி மூலியமா இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை நான் தாங்குறேன்னு. அப்ப நீங்க அப்படி இருக்கிறவங்களை நான் ரூபத்துல பார்க்கணும். இப்ப நம்மளால பார்க்க முடியல இல்லையா? இப்ப பகவான் சொன்னாங்க சூரியன்ல ஒளியா இருக்கேன், சந்திரன்ல இது சந்திரனா இருக்கேன், அதுக்கப்புறம் எல்லாத்துலயும் மரத்துல இருக்கேன், இதுல பறவைகள்ல கருடனா இருக்கேன், எல்லாம் சொன்னாங்க இல்லைங்களா? இப்போ எனக்கு அது ரூபமா காமிங்க, உங்களோட ரூபத்துல நான் அதை நான் பார்க்கணும் அப்படின்றது தான் அடுத்த சாப்டர். அதாவது விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் அப்படின்றது. சரிங்களா? ஸோ அதுதான் பகவான் இப்படி 10th சாப்டர்ல கன்க்ளூட் பண்றாங்க. இத்தனை விவரமாக அறிவதன் தேவை என்னாச்சுன்னா, என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக ஒரு குட்டி ஒரு பொறி. சரிங்களா? நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த சாப்டர் விஸ்வரூப சந்தர்ஷன யோகம். அந்த ரூபத்தை எனக்கு காமிங்க, ரூபமா அந்த நிலையை நீங்க எல்லாத்துலயும் உட்புகுந்திருக்கீங்க, அவங்கள அந்த ரூபத்துல பார்க்கணும் அப்படின்றத அர்ஜுனன் சொல்லுவாங்க. பகவான் விஸ்வரூப தரிசனம் காமிப்பாங்க. அப்ப அதுல எல்லாமே அடங்கியிருக்கும்.
ஜட உலகங்கள் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் அடங்கியிருக்கும். அதோட டிஸ்கிரிப்ஷன்லாம் தான் நாளைக்கு நம்ம மகானோட அனுகிரகத்தில் பார்க்கலாம். வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்துபய வச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம நம அனந்த கோடி வருஷத்துக்கு சேஷல பிரபாத் கே ஹரே கிருஷ்ணா ஹரி போல். யாருக்கும் இது ரியலைசேஷன் ஷேரிங்ஸ் இருந்ததுன்னா அவசியம்